ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் ரயிலில் பயணம் பண்ணுறப்போ எந்தெந்த கிளாஸ்க்கு எவ்வளோ கேஜிஸ் லக்கேஜ் எடுத்துகிட்டு போகலாம், அது மட்டும் இல்லாமல் இப்போ ரயிலில் பயணம் செய்கிறப்போ இறங்க வேண்டிய இடம் நெருங்கியதும் நமக்கு எச்சரிக்கை அழைப்பு வர்றதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் பற்றி பார்க்கலாம். நிறைய பேர் ட்ரெயினில் போகலாம் அப்படின்னு ரொம்பவே ஆசைப்படுவாங்க. ஆனால் ட்ரெயினில் போனால் இறங்க வேண்டிய இடத்த தவற விட்டுட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு பயந்து கூட ரயில் பயணங்களை தவிர்க்கிறாங்க. நைட் டைமில் நிறைய பேர் இந்த மாதிரி ரயில் பயணத்தப்போ இறங்க வேண்டிய இடத்த தவற விட்டுருவாங்க. இதுக்காக என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். உங்களோட மொபைலில் இருந்து 139 139 அப்படிங்கிற நம்பருக்கு டயல் பண்ணுங்கள். அதில் சொல்கிற வழிமுறைகளின்படி பிஎன்ஆர் எண்ணை பதிவு செஞ்சீங்கன்னா போதும். நீங்கள் இறங்க வேண்டிய இடம் நெருங்கியதுமே உங்களுக்கு எச்சரிக்கை அழைப்பு வந்துடும். அதை வச்சு நீங்கள் இறங்க வேண்டிய இடத்துல கரெக்டாக இறங்கிக்கலாம். அதுக்கப்புறமா பஸ்ஸில் போகிறத விட ட்ரெயினில் போகிறதால பயண கட்டணம் குறைவாக தான் செலவாகும். இதனாலேயே நிறைய பேர் ரயில் பயணங்களை விரும்புகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்பீட் பிரேக்கர்ஸ், மேடு பள்ளம்னு எந்த பிரச்சனையுமே இல்லாமல் ட்ரெயின் ரொம்ப ஸ்மூத்தாக போகிறதுனால வயதானவர்கள் இதை ரொம்பவே விரும்புகிறாங்க. வயதானவர்கள் மட்டும் இல்லாமல் எல்லாத்துக்குமே இது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கிறதுனால ட்ரெயின் பயணங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் பஸ்ஸை விட ட்ரெயினில் நிறைய அளவுக்கு லக்கேஜஸை எடுத்துகிட்டு போக முடியும். ரீசெண்ட் டேஸில் இந்த மாதிரி லக்கேஜஸ் எடுத்துகிட்டு போனாங்கன்னா அதுக்காக தனியாக டிக்கெட் வாங்கணும், அபராதம் வசூலிக்கப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. ஆனால் ரயில்வேல 10 வருடங்களாக எந்த விதமான லக்கேஜ் கட்டணமும் வசூலிக்கிறது கிடையாது. ஆனால் எந்தெந்த கிளாஸில் எவ்வளோ அளவுக்கு லக்கேஜ் எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிற வரைமுறை இருக்குது. ஸ்லீப்பர் கிளாஸில் 40 கிலோ அளவுக்கு லக்கேஜ் எடுத்துகிட்டு போகலாம். ஏசி கிளாஸில் 50 கிலோ அளவுக்கு லக்கேஜ் எடுத்துகிட்டு போகலாம். ஃபஸ்ட் கிளாஸ் ஏசியில் 70 கிலோ அளவுக்கு லக்கேஜ் எடுத்துகிட்டு போகலாம். இதுக்கு மேலே எடுத்துகிட்டு போகிற லக்கேஜஸ்க்கு அபராதம் வசூலிக்கப்படும். அதாவது உங்களுக்கு 40 கிலோ தான் லிமிட் அப்படிங்கிறப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா பேலன்ஸ் இருக்க லக்கேஜஸை பார்சல் சர்வீஸில் அனுப்பிச்சிடணும். அதுக்கு மேலே நீங்கள் லக்கேஜ் எடுத்துகிட்டு போனீங்கன்னா 6 மடங்கு, அதாவது 1 கிலோவுக்கு பார்சல் சர்வீஸில் ஒரு 40 ருபீஸ் வாங்குறாங்க அப்படின்னா 6 மடங்கு 40 × 6 240 ரூபா உங்ககிட்ட அபராதமாக வசூலிப்பாங்க. ஸோ லக்கேஜஸ் எடுத்துகிட்டு போகலாம், ஆனால் அதுக்குன்னு ஒரு லிமிட்ஸ் இருக்குது. எந்த அளவு லிமிட் இருக்கோ அந்த அளவுக்குள்ளே நீங்கள் லக்கேஜ் எடுத்துகிட்டு போய்க்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். தேங்க்யூ.